மருந்து ஏற்றுமதியில் இந்தியாவின் நற்பெயரை கெடுத்த தொடர்ச்சியான மரணங்களுக்கு பிறகு நாட்டின் மருந்து விநியோகச் சங்கிலி மீதான நம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கான விரிவான முயற்சியின் ஒரு பகுதியாக சிறப்பு வடிவ மருந்து பொருட்களை தனிநபர்கள் வாங்குவதற்கு மருத்துவரின் பரிந்துரை சீட்டை அரசு கட்டாயமாக்கியுள்ளது. இது பார்ப்பதற்கு நம்பகமான ஒரு நடவடிக்கையாக தோன்றினாலும் அடிப்படையில் எந்த சீர்திருத்தங்களுக்கும் இட்டுச் செல்லாத தற்காப்பு நடவடிக்கையாகவே உள்ளது. மத்திய சுகாதார அமைச்சகம் 1945ஆம் ஆண்டின் மருந்து விதிகளின் அட்டவணை கேவிலிருந்து சிறப்பு என்ற வார்த்தையை நீக்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டு டிசம்பரில் வரைவு அறிவிப்பை வெளியிட்ட போதே இந்த மாற்றத்தை அது சுட்டிக்காட்டியிருந்தது. இந்த அறிவிப்பின் மூலம் இருமல் சிறப்புகளை உரிமம் பெற்ற மருந்தகங்களில் மருத்துவரின் பரிந்துரை சீட்டு இருந்தால் மட்டுமே விற்க முடியும் என்ற நிலை உருவாகியுள்ளது. 2022ஆம் ஆண்டிலிருந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இருமல் சிறப்புகளில் ஏற்பட்ட எத்திலீன் கிளைக்கால் மற்றும் டை எத்திலீன் கிளைக்கால் கலப்படம் காரணமாக பல நாடுகளில் 300க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2022-2023ஆம் ஆண்டுகளில் உலக சுகாதார அமைப்பு வழங்கிய எச்சரிக்கைகளும் இந்தியாவின் ஏற்றுமதி தரக்கட்டுப்பாடுகள் திறம்படவும் சுதந்திரமாகவும் செயல்படுகின்றன என்ற அனுமானங்களை சிதைத்தன. இந்த நச்சு கலப்படத்திற்கு அப்பால் இருமல் சிறப்புகள் எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றன, எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்பது குறித்து மருத்துவர்கள் நீண்ட காலமாக கவலைகளை எழுப்பி வருகின்றனர். மருத்துவரின் பரிந்துரை சீட்டு இல்லாமல் நேரடியாக கடைகளில் வாங்கப்படும் பல இருமல் சிறப்புகள் மூச்சுக்குழாய் விரிவூக்கிகள், ஆன்டிஹிஸ்டமின்கள், மூக்கடைப்பு நீக்கிகள் ஆகியவற்றின் கலவையாகவே உள்ளன. இவை நடுக்கம், இதய படபடப்பு, குழந்தைகளிடம் கடுமையான மயக்கம், வழக்கத்திற்கு மாறான கிளர்ச்சி, இரத்த அழுத்த பாதிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடும். 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இருமல் அடக்கிகள் முற்றிலும் பயனற்றவை என்றும் நிமோனியா அல்லது ஆஸ்துமா போன்ற அடிப்படையான பிரச்சனைகளை அவை மறைத்துவிடக்கூடும் என்பதால் ஆபத்தானவையாகவும் அவை முடியக்கூடும் என்று அமெரிக்க குழந்தை மருத்துவ அகாடமி தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்தியாவில் ஆழமாக வேரூன்றியுள்ள இந்த நேரடி மருந்து வாங்கும் கலாச்சாரம் பல கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் மருந்தக உரிமையாளர்களை நடைமுறையில் மருத்துவ சேவை வழங்குபவர்களாக மாற்றியுள்ளது. இருமல் மருந்துகளில் நச்சு கலப்படம் என்பது உற்பத்தி தர கட்டுப்பாடு, மூலப்பொருட்களை சோதனை செய்வது, ஒழுங்குமுறை கண்காணிப்பு ஆகியவற்றில் ஏற்பட்ட தோல்விகளின் விளைவே தவிர நுகர்வோர் அந்த மருந்தை எவ்வாறு வாங்குகிறார்கள் என்பதன் விளைவு அல்ல. தற்போது மருத்துவரின் பரிந்துரை சீட்டை கட்டாயமாக்குவது தவறான பயன்பாட்டை குறைக்கலாம், மேலும் நோயாளிகளை சுய மருத்துவம் செய்து கொள்வதிலிருந்து தடுக்கலாம். ஆனால் கலப்படமான தயாரிப்புகள் சந்தைக்கு வருவதை இதனால் ஒருபோதும் தடுக்க முடியாது. வலுவான தரக்கட்டுப்பாடு மேம்பட்ட மருந்துகளை அளிக்கும். ஆனால் மிக கடுமையான சோதனைகள் சிறிய அளவிலான உற்பத்தியாளர்களை திவாலாக்கிவிடும் என்ற மருந்து தயாரிப்பு கூட்டமைப்பின் வாதத்தை அரசாங்கம் தொடர்ந்து பொறுத்து கொள்வதுதான் இதில் அடிப்படை பிரச்சனை. இந்த மரணங்களை தொடர்ந்து இந்தியாவில் மருந்துகளின் தரம், தூய்மை ஆகியவற்றை வரையறுக்கும் இந்திய ஃபார்மகோபியாவும் சர்வதேச அளவில் இதே போல வரையறுக்கும் ஃபார்மகோபியா இன்டர்நேஷனலையும் இருமல் மருந்துகளில் எத்திலீன் கிளைக்காலையும் டை எத்திலீன் கிளைக்காலையும் கண்டறிவதற்கான தங்களின் பகுப்பாய்வு முறைகளை மேம்படுத்தியுள்ளன. இருந்தபோதிலும் அதை அமல்படுத்துவதிலும் ஒவ்வொரு பேட்சாக இந்த மருந்துகளை சோதனை செய்வதிலும் தோல்விகள் தொடர்கின்றன. இந்தியாவில் சுமார் 36 மாநில மருந்து கட்டுப்பாட்டு வாரியங்கள் இருந்த போதிலும் அவை கடுமையான பணியாளர் பற்றாக்குறையை எதிர்கொள்கின்றன. எனவே ஆய்வாளர்களின் எண்ணிக்கையை பெருமளவில் அதிகரிக்காவிட்டால் இந்த புதிய அறிவிப்பு கிராமப்புறங்களில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாமல் அலட்சியப்படுத்தப்படவே வாய்ப்பு அதிகம். உலகமயமாக்கப்பட்ட பொருளாதாரத்தில் ஒரே ஒரு நாட்டில் மருந்துகளுக்கான தரக்கட்டுப்பாட்டின் அமலாக்கம் குறைந்ததாக இருந்தாலும் அது ஆபத்தானது. உலகிற்கே மருந்தகமாக திகழ விரும்பும் ஒரு நாட்டில் அத்தகைய குறைபாடு இருப்பது இன்னும் பல மடங்கு ஆபத்தானது.